கிளம்பியாச்சு ஊருக்கு வெற்றிகரமாக. ட்ரெயின் லைட்டு 1 மணி நேரம். அப்படிக்குட்டி சாக்ஸோட மண்ணுக்கு போகாத, ஷூவை போடு. இந்த கீழே இருக்கு பாரு. ஆச்சி ஸ்வெட்டர் எடுத்து கொடுங்க. காது மாட்டிங்க இருக்கு. போடு போடு, எல்லாத்தையும் போடுங்க சீக்கிரம். அண்ணே சீக்கிரம் குடிங்க டீயை. அண்ணே குடிங்கண்ணே. அது வேண்டாம், அது வேண்டாம். ம் போடுவேன்னா எடுத்துக்கோ. கண்டவாவில் இருந்தது ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. பிள்ளைங்களோட டைம் ஸ்பெண்ட் பண்ணது ரொம்ப நல்லா இருந்துச்சு. இப்போ கிளம்ப போகிறோட மனசு கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. தேங்க்யூ, பாய். படுக்க வச்சிருவோம். ஏன் கொஞ்சம் அமைதியா இருங்க. இந்த வழியா வருது. அப்படின்னு இன்னொரு போட்டோ எடுப்போம். தீரஜ் நின்று अभिया पर इनके पर जीनो ஒண்ணுமே தெரியலையே வீடியோல போக போறது. அப்படியே திரும்பி உட்காரு, இங்க சாஞ்சி உட்காரு. பெண்ணு வெளியே ஓடிடாம. உப்பு கொண்டு வர மறந்தனால சாட் மசாலா போட்டு வெள்ளரிக்காய் சாப்பிட்டு. பெரியமா வெள்ளரிக்காய் வாங்கி கொடுத்த, உப்பு கொடுத்தியா? உப்பு இல்லாதனால என்ன தெரியுமா, பேல்பூரி கொண்டு வந்து சாட் மசாலாவை போட்டு சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம்.
चाट मसाला கேட்டால வச்சு யார் கேட்டா அக்கா बड़े समोसे गरम ताजा बड़ा पाव समोसा चूड़ा का समोसा गरम बोला माया बोले पानी बोलो चलो पानी लो पानी वाला माया मिर्ची दो गरम ताजा बड़ा समोसे गरम समोसे उड़िया चल और चाहिए क्या हां और मैन We wish you a Merry Christmas. We wish you a Merry Christmas. We wish you a Merry Christmas and a என்னது தெரியல கருப்பு கருப்பா இருக்கு நிலக்கரியா பாறை தூளா அது புல்லு காஞ்சி போயிருக்கு கல்லுதான் உடஞ்சிருக்கு பக்கத்துல ஒரு ட்ரெயின் போகுது சின்னதா அந்த என்ஜின் மட்டும் சின்ன என்ஜின் மட்டும் கேரளாக்குள்ள போகும்போது தண்ணிலாம் விழுவும் முடிஞ்சிட்டு இதோ பாப்பா இங்க உள்ள கடலை நல்லா ரெட்டா இருக்கு கண்டுவா கடலை அம்மா கடையில எப்படி வயல போட்டேன்னு சொல்லிட்டு இதையும் எது வயல போட்டேன் ஐயோ தோழி வயல போட்டியா என்ன ஆச்சு வெளியே போறது Good night. Good night.